हेलो फ्रेंड्स, वेलकम बैक टू बृंदा क्रिएटिव टॉपिक्स। इनकी नम्बर और सूपरान इंट्रस्टिंग अमेजिंग और वीडियो पाकपो वीटकूर पैसा सेलवाम वेस्ट वे नम्बर आर विधान होलडर वो वीडियो पाकल अद्कुना चेनल फर्स्ट टाइम पाक अब सब्सक्रेबिको बेलान क्लिक पाको इंग वीडियो कोल होलडर नंबर वन फर्स्टा नम्बर पाक ईडिया वो पाती अब ना पांस पउडर डबादा तींपोन पउडर डबाव नम्बर वस्टन कुड़ा और सूपरान अदी रोमे यूस्फुलान और होलडर वो रेडी पड़पर इतर फर्स्ट नम्बर रिमूव पड़ा इतमी रिमूव पड़क नम्बर पेिंट पड़ी के पालूम ओके अब कलर शीट ओटना ओके ना वो पेिंट पड़ी एड़े इतनी अब ना पेिंट पड़ी एड़े ग्रीन कलर अड़चर अद्कल वो येलो कलर वो डाट डाटा वचरें पाक रोमे अलग पाक्स इतना पाक्स तींपोन स्केचा वो एकेच वेस्ट नम्बर कुड़ा इतमी वो रीयूस पाकल मूड़ी वो कलटे वो अभी नम्बर फेविपान नम्बर टटा वो ओटिकल इतनी अब ना वो ओटी एड़े स्केच वो ना का पड़पो अब पाती कई मेरी ना बेडा वह वलेच विटकल इेमारी नम्बर एल स्केच बेड मारे नम्बर वलेच विटकल इत स्चा यूस पड़नों अभी कड़िया नहीं तींपोन पेनकू नम्बरकल आना नम्बर पे यूस पड़े पाती कई वलेक मुझे वो नम्बर नेपल काटा वह बेड मारे वलेच विटकल अत नाम पड़पो अब पाती मिगुवी अगल विचको वोचदमा और ऊसी अरपे काटे इंबा इत पाक्स वो पांस डबा नम्बर वो हॉल वोटकल ना स्केच वे नम्बर करेक्टान हॉल वोटकल इतनी अब नम्बर हॉल वो इतना परेसा वहटाची वो इंब स्केच वो इंसट पड़पर अदावि वो इंसट पड़को इंसट पड़द नम्बर वो इत वो कुछ बेड मारे ना वलेच विटकल इेमारी ना उतना हॉल देव अतना हॉल वो नम्बरकल इतनी अब ना नया स्केच वे हॉल वो इतमी वो रेडी पड़िटे अवलोदा नम्बर आर्गनेसर रोमे सूपर वो रेडिया इंब रेडी पड़ो अभी नाजी नम्बर वलेल होलडर वो रेडी पड़ो इत वेटा अभी मुकाल अल्वक मट नम्बर मण निरपीटा मेल वो ना फ्लवर वो वे अलग अभी उल्लवर वा अब इोड़ मूड़ पे नम्बर वो क्लोज पाकल इोड़ वलेल आगने पड़े ना उंगे काटे इतनी अब नम्बर वलेल स्टैंड रोमे सूपर वो रेडिया आनलेन वांगण अभी अवश्यमें क्या वेस्टा तूकूर वेमारी नम्बर वलेल होलडर वो ईसिया वो रेडी पड़ी के पारें पाक रोमे अलग कलरफुल सूपर इत वो नम्बा ड्रेसिंग टेबि वो अब नम्बर वेणुंगोदकल यूस पड़े मत अल वचल रोमे और यूस्फुलान और होलडर ईसिया नम्बा रेडी पड़ेल इत आन वांगण अवश्यमें क्या होलडरे नम किचन यूस पाकल कपुमा होलडरा कूड़ा नम्बर यूस पाकल इत रोमे यूस्फुलान और टिप्सो फालो पड़ी पांग होलडर नंबर टू अड़ता नम्बर पाक ईडिया वो पाती अब नम्बर वेस्टा तूकूर विोड़ कईपड़ वो नम्बर कट पड़ो अब मादी वो सेंेम सईसक कुछ नम्बर नरिया कचा इूपरान अच्छन के तेवान और आर्गनेसर वो रेडी पड़पर इत विची मादी सईस वो नम्बर वेकल नील वाक वो अदक्रम अगलवा मीक कुछ वो ना पाक्स पाक्सा मादी नम्बर अलग नहींटा वह वेकल वोचदमा नम्बर पड़पर अब पाती नम्बर उल नूल वे नम्बर कटी एटा अलग वो कटिको इप्ली नहींटा नम्बर कटो ना स्ट्रांगा और पाक्स वीट और पाक्स नम्ब कटिकल रेप अब कटद रोमे ईसिया अत नाम पड़पो अब पाती नम्बर फुटेल वांगो इतमी कंटेनर कुपा इत कंटेनर नम्बर वस्टन तूकाम नम्बर सूपरान और आर्गनेसर पड़पर इंबर रेडी पड़ होलडर अड़े इतमी वो सेट पड़ा नालू पकमें पाक्स वो सेट पड़कों नम्बर फेविकाल वरला इतनी अब ना ओटी एड़े वो नम्बर ये आगने पड़पर अब पाती किचन आगने पड़पर इतना किचन वो ना आगने पड़े पाक रोमे अलग कलरफुल इतनी तूको पाती पाक्स वो की विले ना स्ट्रांगा वह ओटिकी इन तिंग्स वो आगने पड़े उटे इन एल तिंग्स ना वो आगने पड़े अड़े पाती अब ना वो अंजरेपेटी वह वे
இந்த ஆர்கனைசரை நம்மளோட கிச்சன் செல்ஃபில் நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னாலும் கீழே அடியில் வந்து வேறு திங்ஸ் வச்சுக்கலாம், மேலே வந்து வேறு திங்ஸ் வச்சுக்கலாம், நமக்கு ஸ்பேஸ் சேவிங்காகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வேறு விதமாக இதை எப்படி ரீயூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாத்திரத்தெல்லாம் கவுத்து வச்சுக்கிறதுக்கும் இதை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஹோல்டரை நம்ம கிச்சன் செல்ஃபில் வச்சு ஆர்கனைஸ் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் உயரமாக இருந்துச்சுன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அதாவது திங்ஸை எடுக்கிறதுக்கும் நம்ம உள்ளே வந்து வைக்கிறதுக்கும் நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதுக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கடலை மிட்டாயெல்லாம் வாங்கக்கூடிய கண்டெய்னர் இருக்கும், அதை வந்து நாலு பக்கமும் நம்ம வந்து ஒட்டிக்கலாம். இந்த மாதிரி ஒட்டி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஹோல்டர் நம்பர் 3. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய ஐடியா வந்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, வேஸ்ட்டான விளக்கமாத்தோட கைப்பிடியை நம்ம கட் பண்ணும்போது பெரிய சைஸில் இருக்கக்கூடிய குச்சியும் கிடைக்கும். இந்த மாதிரி சின்ன சைஸில் இருக்கக்கூடிய குச்சியும் வந்து கிடைக்கும். அதாவது எல்லாமே சேம் சைஸில் தான் இருக்கும். இதை வந்து போன டிப்பில் இருக்க மாதிரி நம்ம கட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதாவது இந்த மாதிரி உள்ள நூல் வச்சு நம்ம கட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது கூட நான் வந்து மூணு சர்ஃப் எக்ஸல் பாட்டிலோட மூடியும் ஒரு பாடி ஸ்ப்ரே பாட்டிலோட மூடியும் வந்து எடுத்திருக்கேன். என்கிட்ட வந்து மூணு சர்ஃப் எக்ஸல் பாட்டிலோட மூடி தான் இருந்துச்சு, அதனால் நான் அதை எடுத்திருக்கேன். நீங்கள் நாலுமே வந்து சர்ஃப் எக்ஸல் பாட்டிலோட மூடியாக கூட எடுத்துக்கலாம். இப்போ நாலு கார்னர்லேயும் இந்த மாதிரி வந்து பாக்ஸை வச்சு நம்ம ஒட்டிக்கலாம். அதாவது நான் ஃபெவிபான் போட்டு ஒட்டியிருக்கேன். இதை வந்து நம்ம எங்கே யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிச்சனில் தான் நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். அதாவது நம்ம இதை கிச்சனில் சிங்க்குக்கு பக்கத்தில் தான் நம்ம வந்து வச்சு யூஸ் பண்ண போகிறோம். அதாவது பாத்திரம் தேய்க்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய விம் பாக்ஸ் ப்ளஸ் ஸ்க்ரப்பர்லாம் வந்து வச்சுக்கலாம். அதாவது ஸ்க்ரப்பர்லாம் நம்ம வந்து பாக்ஸில் வைக்கும்போது ஈரத்தோடு வச்சோம் அப்படின்னா சோப்பு நமக்கு நிறைய வேஸ்ட் ஆகும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக இதை இந்த மாதிரி வந்து வச்சு யூஸ் பண்ணலாம். இது கூட நம்ம விம் லிக்விடு ப்ளஸ் ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்கு டெட்டால் இதெல்லாம் கூட வச்சு யூஸ் பண்ணலாம். இது நல்லாவே வெயிட்டு தான். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்க. ஹோல்டர் நம்பர் 4. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய ஐடியா வந்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு சூப்பரான சிம்பிளான ஒரு ஹோல்டர் தான் வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ரெண்டு ஃபோன் பாக்ஸஸ், அதாவது ரெண்டு செட்டு ஃபோன் பாக்ஸஸ் வந்து நான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து நாலு பாக்ஸஸ் வந்து நமக்கு கிடச்சிருக்கு. இந்த நாலு பாக்ஸ்லையும் மேலே மட்டும் நான் வந்து கலர் செலக்டர் போட்டு வந்து ஒட்டியிருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பாக்ஸை வந்து எடுத்துக்கலாம். அந்த பாக்ஸ் எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி வச்சுக்கிட்டு அதில் வந்து ஃபெவிபான் போட்டு நல்லா நிறைய வந்து அப்ளை பண்ணிக்கலாம். க்ளூ வந்து நிறைய வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு பாக்ஸை எடுத்து இந்த மாதிரி வந்து வச்சுக்கலாம். இந்த பாக்ஸ் வந்து நல்லா ஒட்டினதுக்கப்புறமா இன்னொரு பாக்ஸ் வந்து எடுத்துக்கலாம். அதோட சைடில் வந்து ஃபெவிபான் போட்டு அப்ளை பண்ணிக்கலாம். அடியில் இருக்கக்கூடிய சைட்லையும் நம்ம வந்து ஃபெவிபான் போட்டு அப்ளை பண்ணிவிட்டு ஏற்கனவே வச்ச பாக்ஸோட சேர்த்து இந்த மாதிரி வச்சு நல்லா வந்து ஒட்டிக்கலாம். மூணு பாக்ஸ் இப்போ நம்ம ஒட்டியிருக்கோம். அதுக்கு மேலே இன்னொரு பாக்ஸையும் நம்ம வந்து மேலே வச்சு இந்த மாதிரி வந்து ஒட்டிக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய ஹோல்டர் ரொம்பவே சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை இப்படியும் வச்சு நம்ம யூஸ் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி சைஸ்லையும் நம்ம வச்சு யூஸ் பண்ணலாம். நான் எப்படி வச்சு யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சைஸில் தான் வச்சு யூஸ் பண்ண போகிறேன். இதுக்கு பின்னாடி நான் டபுள் சைடு விட்ட டேப்பு வந்து ஒட்டிட்டு இதை வந்து செவுத்தில் வச்சு நான் அட்டாச் பண்ணிவிடுவேன். ஏன் வந்து டபுள் சைடு ஒட்டுற டேப்பு வச்சு அட்டாச் பண்ணுறோம் அப்படின்னா, இது வந்து ஆடாமல் அப்படியே இருக்கும். அதனால தான் நம்ம வைக்கக்கூடிய திங்ஸ் வந்து எவ்வளோ வேணாலும் வந்து வச்சுக்கலாம். உங்ககிட்ட எக்ஸ்ட்ரா ஃபோன் பாக்ஸஸ் இருந்தால் கூட நம்ம மேலே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வச்சு யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்பேஸ் சேவிங் நிறைய கிடைக்கும். நமக்கு தேவையான திங்ஸை வந்து நம்ம ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா, என்னுடைய திங்ஸ் எல்லாம் வந்து நான் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்படி நம்ம ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கும் போது பார்த்திங்கன்னா நிறைய திங்ஸ் நம்ம வச்சுக்க முடியும். ஸ்பேஸ் சேவிங்காகவும் இருக்கும், அது மட்டும் இல்லாமல் நீட்டாக அழகாகவும் இருக்கும். உங்களுக்கு தேவையான மேக்கப் ஐட்டம்ஸ் எது இருந்தாலும் இது மாதிரி வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு டிப். ஸோ ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஹோல்டர் நம்பர் 5. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய ஐடியா வந்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்து வேஸ்ட்டான ஒரு சல்லடை தான் வந்து எடுத்திருக்கேன். அதாவது நம்ம மாவு சிலைக்கிறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணக்கூடிய சல்லடை தான் வந்து எடுத்திருக்கேன். இது உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா இதை வேஸ்ட்டுன்னு தூக்கி போடாமல் இதை வந்து நம்ம சூப்பராக ஒரு ரீயூஸ் வந்து பண்ணலாம். இதை வச்சு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தோடெல்லாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வைக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய தோடெல்லாம் வந்து நான் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதில் எவ்வளோ தோடு வேணாலும் நம்ம வந்து செட் பண்ணி வச்சுக்கலாம். இதை எடுத்து யூஸ் பண்ணுறதும் நமக்கு ரொம்பவே ஈஸி. இதை வந்து ஒரு சின்ன ஹோல் வந்து போட்டுட்டு ஒரு உள்ள நூல் வச்சு நம்ம கட்டிட்டு அதை எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு ஹோக்கில் வந்து நம்ம மாட்டிக்கலாம். அதாவது இந்த மாதிரி வந்து நம்ம மாட்டி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறது நமக்கு ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இதை வந்து நம்மளோட கபோர்டில் கூட வந்து ஒட்டி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ட்ரெஸ்ஸிங் டேபிளில் கூட நம்ம வந்து ஒட்டி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த ஹோல்டரை நம்ம ஒரு ஹேங்கரில் வந்து கட்டி விட்டுட்டு பக்கத்துலேயே வந்து எஸ்குக்கு வந்து ரெடி பண்ணி அதிலையும் மணி கூட நம்ம மாட்டி விட்டுக்கலாம். மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கட்டப்பை குச்சியில் நான் வளையல் வந்து ஆர்கனைஸ் பண்ணி மாட்டி வச்சுருக்கேன். இந்த மாதிரியும் நம்ம ஆர்கனைஸ் வந்து பண்ணி வச்சுக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஹோல்டர் நம்பர் 6.
லாஸ்ட்டாக நம்ம பார்க்கக்கூடிய ஆர்கனைசர் வந்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் மூணு பிளாஸ்டிக் மூடி தான் வந்து எடுத்திருக்கேன். அதாவது அடுத்தடுத்த சைஸில் இருக்கக்கூடிய மூணு பிளாஸ்டிக் மூடி தான் வந்து எடுத்திருக்கேன். இதை வச்சு சூப்பரான ஒரு ஆர்கனைசர் வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். அடுத்து நான் இந்த மூடியோட விளக்கமாற்று கைப்பிடியை வந்து ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த மூடியிலேருந்து பெரிய மூடியை நம்ம வந்து எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி வந்து வச்சுக்கலாம். வச்சதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த பீஸை வந்து நல்லா ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி நம்ம நல்லா ஸ்ட்ராங்காக வந்து ஒட்டிக்கலாம். நான் நிறைய வேஸ்ட்டு திங்ஸை வச்சு ரீயூஸ் ஐடியாஸ் வந்து சொல்லியிருக்கேன். அது நம்ம சேனலோட ரீயூஸ் ஐடியாஸ் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அடுத்து இந்த கைப்பிடி மேலே இன்னும் கொஞ்சம் நம்ம ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணிவிட்டு அடுத்து இருக்கக்கூடிய மூடியை நம்ம வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வச்சு ஒட்டிக்கலாம். இதே மாதிரி அடுத்தடுத்து நம்ம வந்து ஒட்டிக்கலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய ஆர்கனைசர் ரொம்பவே சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. இது கொஞ்சம் நேரம் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறமா நான் ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு உங்ககிட்ட காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய திங்ஸ் எல்லாம் நான் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதில் மேக்கப் ஐட்டம் எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதை வந்து கிச்சனில் வச்சு கூட யூஸ் பண்ணலாம். அதாவது ஸ்பைசஸ் பாக்ஸஸ்லாம் வந்து வச்சு யூஸ் பண்ணலாம். இது ரொம்பவே எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லான ஒரு டிப். ஸோ ஃபாலோ பண்ணி பாருங்கள். நான் சொன்ன ஐடியாஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.